1328ஆம் ஆண்டு ஸ்காட்லாண்டை தனி நாடாக இங்கிலாந்து அங்கீகரித்தது. ஸ்காட்லாந்து விடுதலைப் போர் முடிவுக்கு வந்தது. 1844ஆம் ஆண்டு ஆசியாவின் முதலாவது நவீன காவல்துறையாக ஹாங்காங் காவல்துறை அமைக்கப்பட்டது. 1971ஆம் ஆண்டு தென்னிந்திய திரைப்பட நடிகரான அஜித் குமார் அவர்கள் பிறந்தார். 1951ஆம் ஆண்டு மேற்கிந்திய தீவுகளின் துடுப்பாளரான கார்டன் கிரீன்விச் அவர்கள் பிறந்தார். 1572ஆம் ஆண்டு 5ஆம் பயஸ் திருத்தந்தை அவர்கள் இறந்தார். 1521ஆம் ஆண்டு போர்த்துகீஸ் எழுத்தாளர் மற்றும் நாடுகாண் பயணியான டுவார்டே பார்போசா அவர்கள் இறந்தார். தொழிலாளர்கள் தினம்